ஸோ வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் மித்தோன். நீங்கள் பார்த்துருக்கிறது மித்துன் ஜெய். ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கனுக்கும் சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் உங்களே வந்து சேரும். ஸோ இன்றைக்கி வந்து விலாக் போடலான்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஹரிசாண்டலாக போட்டிருந்தேன்னா ஏன் வெர்டிக்கலாக போடுறேன்னு கேட்காதீங்க. ஸோ முன்னாடி வந்துட்டு நான் ஒரு 2 years பேக் வந்து இந்த விலாக் எடுத்து வச்சுருந்தேன். நான் போடலான்னு தான் இருந்தேன். ஸோ நெட்வொர்க் இஷ்யூஸ்னால அன்றைக்கி என்னால் போட முடியல. நான் முந்தா நேற்று தான் இந்த வீடியோவை கண்டுபிடிச்சா தான் அவசரமாக எடுத்து எடிட்டிங் பண்ணி தான் போடுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி போன வீடியோ ஷவுட் அவுட் வின்னர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். இவர் தான் சைமன் ஜேக்கப். அவர் ஜான் கவும் அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய ஷவுட் அவுட். அவர் சேனலுக்கு கம்பெனி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ மிஸ்ட்ரி ஃபேக்ட்ஸ்னு அவர் ஜான் கவுன் பிரையன் ஆக்டன் 2 பேர் கரெக்டான ஆன்சரை சொல்லியிருக்காரு. அவர் சேனலுக்கு ஒரு பெரிய ஷவுட் அவுட். அவர் சேனலுக்கு கீழே தரோம். மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. அவர் சீரியஸாக போடுறாரு. அவர் வீடியோஸ் நல்லா தான் போய் பாருங்கண்ணா. இன்டர்பட்டே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய், இவெல்லாம் எடுக்கவே இல்லையா? எடுக்கல, சும்மா தான் வச்சுருந்து போறேன். அங்கே மீன் எப்படி பிடிக்கிறது? 3 மீன் வச்சுட்டோம். சிக்கன் வேஸ்ட் எடுத்து போட்டுக்கோங்க. காட்டுங்க ஒரு நிமிஷம். தூண்டில் சிக்கன் வேஸ்ட் இப்படி வச்சுக்கோங்க. ஹேண்ட்மேட் தூண்டில் போட போறாரு. ஒரு சுளிர்னு போட்டாரு. எவ்வளோ நிமிஷத்தில் மாட்டுதுன்னு பார்க்கலாம். 3, 2, 1 மேஜிக். கொசுக்குதா மாட்டும் பாருங்க. 3, 2, 1 3, 2, 1 3, 2, 1 சொல்லிட்டே இருங்க. மாட்டிக்கிச்சு. ஆல்ரெடி செட் டு கோ. எல்லாம் மாட்டு குடிங்கடா மீனை. பாருங்க, சப்பையா பிடிக்கிற மீன். இது எங்க குளம். ஈஸியா பிடிக்கிற மீன். இன்னும் 4 மீன் பிடிச்சிட்டோம். அதுக்குள்ள 4 நிமிஷம் தான் ஆச்சு. கொஞ்சம் வீடியோ இதாயிடுச்சு பாருங்க. ஷாப்பு கொத்துது. உயிருக்காக போராடுதுங்க. இதுதான் மீனோட இது. நாமளும் அந்த மாதிரி தான் வைக்கணும். ஹோம்மேட் மீன் வலா. மீன் துண்டில் இது வளா வளா வருது. நாமளும் ஒரு வாட்டி போட்டு பார்க்கணும். பிடிக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான். கைக்கு ஆப்பு கட்டி ஒழுங்கா பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா கை ஆப்பு கட்டி தான் கை இதெல்லாம் போட்டா நாங்கள் பிடிங்க. நான் ஒரு செக் பண்ண ஒரு வாட்டி போட போறேன். பத்திரமா எல்லாம் மீனும். அங்கே இருக்குது. இங்கே கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். ஏன்னா இங்கே பாம்புலாம் சுற்றுது. அங்கே பாருங்க. அங்கே பாம்பு. கொஞ்சம் பார்த்து நாமளும் போட போறோம். மிதுன் சென்னையில படிக்கிறாரு. உங்க சேனல் ஓனர். உங்க சேனல் ஓனர் மீன் பிடிக்க போறாரு. பாத்துங்க. யூடியூப் சேனல் ஓனர். சப்ஸ்கிரைப் பண்ணி தரேன். மிதோன் மீன் பிடிக்க போறேன். எல்லாம் பாத்துக்கோங்க. ஹவு டு டேக் மீன். எங்க குளம். Rock like a star, like a flame. ஃபஸ்ட்டு சிக்கன் வேஸ்ட் எடுத்து இந்த மாதிரி கொக்கியில் போட்டுக்கணும். ஃபுல் ப்ராசஸ். கொக்கியில் செட்டில் ஆயிடுச்சான்னு பார்க்கணும். 2 days கேட்ச். ரத்தம் கொட்டுது. இன்னலாட்டி 6 மணி நேரம் பண்ணிட்டு மீன் விட ஹேண்ட்மேட். எங்கேயோ போல. எங்கதான் டக்குனு வீசு போட்டியா? பிடிச்சிட்டு போ. டக்குன்னு போட்டு நான் சொல்லும் போது இழுத்துறேன். காத்தடி தூரம் போடு. ஏறு. சொன்னல அதெல்லாம் டெக்னிக்கலா தெரியும். வா ஆன் பண்ணிருக்கீல்ல.
வீடியோ அவ்வளோதான். 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததுனால தான் அப்படி இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து அஃபிஷியலாக ஒரு பார்ட்னர் சேர்ந்துருக்காரு. யாருன்னா டிஎஸ்டி கேமிங் போன வீடியோவே நான் சொல்லியிருக்கேன். அவர் நம்ம அஃபிஷியலாக பார்ட்னர் சேர்ந்துருக்காரு. ஸோ அவர் சேனலுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன். மறக்காம போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட அந்த பெல் ஐக்கனுக்கு சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்கமிங் வீடியோஸ் பற்றி நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி vlog அப்கமிங் வீடியோஸாக போடு அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் அதை பற்றி நான் இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறேன். ஸோ 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது அதான் அப்படி இருக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மித்துன் ஜெய் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட அந்த பெல் ஐக்கானுக்கும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் கூட உங்களை வந்து சேரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தலைவா.